ஹலோ எவ்ரிவன், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள்ஸ் எந்த மாதிரி ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அட் த சேம் டைம் அண்ட் மணி ரெண்டுமே சேவ் ஆகும். என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா கெல்வினேட்டர் மாடல், நார்மல் மாடல் ஃப்ரிட்ஜ் தான். இன்றைக்கி எங்கிட்ட காய்கறி நிறைய இருக்குது. சாட்டர்டே சண்டே கர்நாடகா ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அங்கே எல்லாருமே விவசாயம் பண்ணுறாங்க, நிறைய காய்கறி கொடுத்து அனுப்பிவிட்டாங்க. அது இல்லாமல் நான் ஃப்ரைடே மார்க்கெட்டில் வாங்கின காய்கறி எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே 1 வீக்கில் சமைச்சு முடிக்கிறது அப்படிங்கிறது முடியாத காரியம். ஸோ எந்த மாதிரி ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது பார்க்கலாம். அதே மாதிரி என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீக்லி மீல் ப்ரிப்பரேஷன் வீடியோ. சைட் டோரில் வெயிட் அதிகம் வைக்காதீங்க, கரண்ட் சார்ஜ் அதிகமாக வரும் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ சைட் டோர்ஸில் வெயிட் அதிகமாக வைக்காமல் சென்டர் பார்ட்டில் இது எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேபிகார்ன் வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சோளம் போட்டிருந்தாங்க, அது வந்து நான் பிஞ்சு சோளமாக பறிச்சுட்டு வந்தேன். ஸோ கண்டெய்னரில் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஷ்யூ வந்து போட்டுக்கிறேன். டிஷ்யூ போடும்போது எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் அதை அப்சர்வ் பண்ணி ரொம்ப நாளைக்கு சோளம் நல்லாயிருக்கும். பேபிகார்ன் ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் கழுவக்கூடாது, கழுவாமல் டேரெக்டாக போட்டு வச்சுட்டு சமைக்கும் போது நீங்கள் எடுத்து கழுவி யூஸ் பண்ணிக்கலாம். கழுவி வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து அதோட எட்ஜஸ்லாம் வந்து அழுகி போக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ். இது வந்து மார்க்கெட்லேருந்து வாங்கினது தான். பீன்ஸோட எட்ஜஸை வந்து கட் பண்ணி ஸ்டோர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து பீன்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த எட்ஜஸோடு வச்சிங்கன்னா ஏன்னா ஸ்டார்டிங்கில் அங்கே தான் வந்து அழுக ஆரம்பிக்கும், அதனால் எட்ஜஸை வந்து கட் பண்ணி ஸ்டோர் பண்ணுங்கள். ஸோ இதுலேயுமே வந்து கீழே வந்து ஒரு டவல் போட்டுக்கிறேன். டவல் போட்டுட்டு ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ், இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் கேரட் வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன். கேரட் வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எப்படிங்கிறது நான் வீக்லி மீல் ப்ரிப்பரேஷன் வீடியோ காமிச்சிருக்கேன், நான் கார்ட்ஸை வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ இது நான் வந்து 1 வீக்கில் வந்து யூஸ் பண்ணிடுவேன், அதனால் வந்து நான் டேரெக்டாக வந்து இப்படியே வந்து ஸ்டோர் பண்ணுவேன். அடுத்தது பீர்க்கங்காய் வந்து இன்றைக்கி நான் தோல் சீவி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். நான் அடுத்த நாள் காலையில் சமைக்கிறேன் அப்படின்னா முந்தின நாள் ஈவினிங் தான் இந்த மாதிரி தோல் சீவி ஸ்டோர் பண்ணுவேன். நீங்கள் 2-3 நாள் கழித்து சமைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக தோலோடையே ஸ்டோர் பண்ணிவிட்டு என்றைக்கு சமைக்கிறீங்களோ அன்றைக்கி முந்தின நாள் ஈவினிங் வந்து இந்த மாதிரி நீங்கள் தோல் சீவி எடுத்து வச்சுக்கலாம். இன்கேஸ் நான் மார்னிங் டைமில் லேட்டாக எழுந்திரிச்சா கூட எனக்கு வந்து வேலை வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும், அதனால தான் இந்த மாதிரி வந்து முந்தின நாள் வந்து நான் ப்ரிப் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். ஸோ இதை வந்து ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் அதுக்கு தகுந்த அளவுக்கு நான் கட் பண்ணி போட்டு வச்சுக்கிட்டேன். நான் ஒரு 12 to 15 hours தான் இந்த மாதிரி வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவேன். காலையில் எழுந்திரிச்ச உடனே நான் வந்து குக் பண்ணிடுவேன். அடுத்தது பச்சை மிளகாய், எலுமிச்சம்பழம், இஞ்சி, இந்த 3 இன்றைக்கி வந்து வேறு விதமாக ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இந்த கண்டெய்னர் என்னோடய வீடியோஸாக நிறைய வீடியோஸை பார்த்துருப்பீங்க. இதில் வந்து உள்ளே இருக்க அந்த பாக்ஸஸ் வந்து தனியாக யூஸ் பண்ண போகிறேன், இந்த பெரிய கண்டெய்னர் வந்து தனியாக யூஸ் பண்ண போகிறேன். இந்த சின்ன பாக்ஸஸை வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் டவல் வந்து கீழே போட்டுக்கிறேன். ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் சில்லி, ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா லெமன், ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஞ்சர் வந்து போட்டு வச்சுக்க போகிறேன். ஸோ என்கிட்ட பச்சை மிளகாய் நிறைய இருக்கும்போது பார்த்திங்கன்னா 2-3 கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருந்தது, அது வந்து ஸ்பேஸ் அடைக்கிற மாதிரி இருந்தது, அதனால தான் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இன்னொன்றில் எலுமிச்சம்பழம் நாங்கள் இப்போ டெய்லி வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதனால் நான் இப்படி ஸ்டோர் பண்ணுறேன். ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணோம் அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கிறேன், கார்ட்ஸில் வந்து கொடுக்குறேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி. இது வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே இந்த காய்கறி வைக்கிற இந்த பேஸ்கெட்டில் வந்து வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே தள்ளி விட்டுருவோம், மேலே க்ளோஸ்டாக தான் இருக்கும், ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எடுத்து யூஸ் பண்ணுறக்கும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அந்த பாக்ஸஸ் இருந்தால் இந்த கண்டெய்னரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து கத்திரிக்காயும் அவரைக்காயும் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இது ஊர்லேருந்து கொண்டு வந்தது, நிறைய இருந்தது. ஸோ இந்த பாக்ஸை போட்டு வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாக்ஸை வந்து நான் போட்டு வச்சுக்கிறேன். இந்த காய்கறியில் நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வச்சுக்கிறேன், இன்னொரு சைடில் வந்து அவரைக்காய் வந்து நான் போட்டு வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து சேவ் ஆகும். இதுக்கு முன்னாடி நான் வந்து கிளாத் பேக்கில் வந்து வச்சுருந்தேன், ஒரு 4-5 நாள் தான் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதுக்கப்புறம் வந்து வாடி போக ஆரம்பிச்சிது, அதனால் வந்து நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அடுத்தது நம்ம டெய்லி நீட்ஸில் இருக்க பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ளீனான கிளாஸ் கண்டெய்னர் எடுத்துகிட்டு அதில் வந்து கீழே வந்து நான் பேப்பர் டவல் வந்து போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு 2 நாளைக்கு தேவையான பூண்டு மட்டும் நான் உரித்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். வித்தின் 2 or 3 டேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணி முடிச்சிடுவேன். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கும்போது ஸ்கூல் டேஸில் வந்து மார்னிங் டைமில் குக் பண்ணும்போது டைம் வந்து கன்சியூம் ஆச்சு. கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி காய வச்சு கீழே வந்து பேப்பர் டவல் போட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். தண்ணியோடு ஸ்டோர் பண்ணால் கருவேப்பிலை சீக்கிரம் வந்து அழுகிடும்.
அடுத்தது எலுமிச்சம்பழம் வந்து என்கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாட்டரில் வந்து போட்டு வைக்க போகிறேன். இந்த ஹேக் வந்து ஆல்ரெடி நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து எலுமிச்சம்பழம் வந்து அழுகிடுது நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. 2 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து எலுமிச்சம்பழம் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி எடுத்து வச்சுக்கும் போது மார்னிங் டைமில் குக் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் டைமும் கன்சியூம் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் நான் வாங்கிட்டு வந்து 1.5 வாரத்துக்கு மேலே ஆகிடுச்சு. நான் வந்து அந்த எட்ஜஸை வந்து கட் பண்ணாமல் ஸ்டோர் பண்ணிட்டேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து லைட்டாக வந்து அழுக ஆரம்பிக்குது. அதனால் நான் வந்து இந்த எட்ஜஸ்லாம் கட் பண்ணிவிட்டு முத்தி போகாமல் நல்லா இருக்கிற காய் மட்டும் நான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நல்லா இல்லாத காயெல்லாம் எடுத்து போட்டுறேன். ஸோ இதை வந்து நான் ஒரு 2 to 3 நாளைக்குள்ளே வந்து யூஸ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா இருக்கிற காய் மட்டும் நான் இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இது வந்து புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு இந்த குவான்டிட்டியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து நான் புளிக்குழம்பு வைக்க நான் யூஸ் பண்ணுறதுக்காக தனியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பலாப்பழத்தோட சீடு, பழம் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தோம். பழம் வந்து சாப்பிட்டாச்சு. இந்த சீடு வந்து பார்த்திங்கன்னா வெளியே வச்சிங்கன்னா வாடிரும், இல்லைனா புழு வைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதோட போட்டு குழம்பு வைக்க வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து வேஸ்ட் பண்ண வேணான்னு கிளாஸ் கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா கீழே பேப்பர் டவல் போட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் வந்து நான் இன்றைக்கி கட் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். 2 நாளைக்குள்ளே சமைக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்டோர் பண்ணலாம். இல்லை 1 வீக் வந்து ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா கிளிங் ரேப்பில் வந்து நல்லா வந்து டைட்டாக கவர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 1 வீக் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நான் குயிக்காக சமைக்கிறனால நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இதை வந்து நான் 2 கண்டெய்னர் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஸோ இன்னொரு பெரிய கிளாஸ் கண்டெய்னரை அதை வந்து நான் மாற்றி வச்சுக்கிறேன். நான் யூஸ் பண்ணுற கண்டெய்னர்ஸோட லிங்க்லாம் கிடச்சா நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனை வந்து மென்ஷன் பண்ணுறேன். இந்த பெரிய கண்டெய்னர் இதை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து சிலிக்கான் கவர் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இந்த ரெண்டும் நான் செட்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணது. ஸோ இது மீஷோவில் தான் வாங்கினேன். நான் வந்து அந்த கோடு வந்து நான் உங்களுக்கு கீழே வந்து மென்ஷன் பண்ணுறேன். இப்போ வரைக்குமே எனக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக இருக்கிறது, காயிலிருந்து பறித்து அப்படியே வந்து பச்சையாக இருக்குது, காய வைக்கல. ஸோ இதை வெளியே வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து புழு வைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வந்து நான் ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து நிறைய ரெசிபீஸ் பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை நிறைய பேர் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாதுன்னு வந்து சொல்லுவாங்க. சைட் டோஸில் வந்து வைக்கும்போது தான் டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதில் வந்து எந்த சத்துமே இருக்காது. இந்த மாதிரி கண்டெய்னர் வாங்கி சென்டர் ஆஃப் த ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வைக்கும்போது அது வந்து டெம்பரேச்சர் வந்து ஒரே மாதிரி இருக்கும். அதோட சத்து வந்து எதுவுமே குறையாது. வெளியே வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 நாள் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே வந்து அழுகி போக ஆரம்பிக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப சேஃப். எனக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப கன்வீனியண்ட்டாகவும் இருக்குது. அடுத்தது குடமிளகாய், வெள்ளரிக்காய், சௌச்சௌ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி பேப்பர் டவலில் போட்டு ரீசெண்ட் டைம்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க ஆரம்பித்தேன். நெட் பேக்கில் போட்டு கிளாத் பேக்கில் போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா காய் வந்து அழுகி போகலை, பட் சுருங்கி போயிடுது. இந்த மாதிரி பேப்பர் டவலில் போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா எப்படி நம்ம வாங்கிட்டு வந்தோமோ அந்த மாதிரியே வந்து அதோட ஃப்ரெஷ்னஸ் வந்து அப்படியே இருந்தது. ஸோ இந்த பேப்பர் டவல்லாம் பார்த்திங்கன்னா காய் எடுத்ததுக்கப்புறம் நான் கிச்சன் க்ளீன் பண்ண வந்து யூஸ் பண்ணிக்குவேன், தூக்கி போட மாட்டேன். ஸோ எல்லாத்துக்குமே தனித்தனியாக இந்த மாதிரி ரோல் பண்ணி ஃப்ரிட்ஜில் கீழே இருக்க அந்த வெஜிடபிள் பேஸ்கெட்டில் ஸ்டோர் பண்ணது போக கொஞ்சம் வந்து ஸ்பேஸ் இருந்தது. அதில் வந்து ஒன்று மேலே ஒன்று நான் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுவும் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அடுத்தது இது எப்படா அழுகாமல் ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம ரொம்ப நாள் வந்து யோசிச்சுருப்போம். நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்போம். கொத்தமல்லி, கீரை இதெல்லாம் வந்து கழுவாமல் ஸ்டோர் பண்ணுங்கள், ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்குன்னு வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம கழுவாமல் ஸ்டோர் பண்ணாலுமே அதில் தண்ணி இல்லை அப்படின்னா தான் அழுகாமல் இருக்கும். தண்ணி இருந்துச்சுன்னா வந்து அழுகி போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதை அழுகாமல் ஸ்டோர் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து ஒரு புதுசாக ஒரு கண்டெய்னர் வாங்கியிருக்கேன். இந்த கண்டெய்னரில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தாலும் கீழே வந்து தண்ணி வடிஞ்சிட்டு மேலே வைக்கிற கீரை, கொத்தமல்லி நல்லாயிருக்கும். ஸோ கீரை, கொத்தமல்லி இந்த ரெண்டும் ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பேப்பர் டவல் போகணும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது தான் ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஃபைனலி எல்லாம் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜோட கூந்து இப்படி தான் இருக்குது. நான் சைட் டோர்ஸில் வந்து வெயிட் அதிகம் கொடுக்காம சென்டர் பார்ட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் பீர்க்கங்காய் வந்து குக் பண்ணிட்டேன். நான் வந்து எந்த மாதிரி ஸ்டோர் பண்ணனோ அதே மாதிரியே அதோட ஃப்ரெஷ்னஸ் வந்து ரீட்டைன் ஆகியிருந்தது. இப்போ கொத்தமல்லியில் ஊர்லேருந்து ட்ராவல் பண்ணி வர அந்த டைம்லேயே வந்து வாடி இருந்தது. நான் ஸ்டோர் பண்ணும்போதே லைட்டாக வாடி போய் தான் ஸ்டோர் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து அப்படியே ரீட்டைன் ஆகிட்டே இருக்கும். நான் எப்படி ஸ்டோர் பண்ணணும் ஆஸ் இட் இஸ் அது அப்படியே தான் இருக்குது. ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். குக்கும்பர் அண்ட் கேரட் ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணும்போது எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சோமோ அது அப்படியே தான் இருக்குது. பேப்பர் டவலில் வந்து நீங்கள் ரேப் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா குக்கும்பர் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் மறக்காமல் அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, பாசிப்பருப்பு குழம்பு, பீர்க்கங்காய் பொரியல், சாலட். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு கறி ரெடி பண்ண போகிறேன். நம்ம ஸ்டோர் பண்ண கத்திரிக்காய், அவரைக்காய் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதில் ஃப்ரெஷ்னஸ் வந்து அப்படியே தான் இருக்குது. கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி போடும்போது இந்த டிப் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். தண்ணியில் வந்து உப்பும் பாலும் கலந்து வைக்கும்போது கத்திரிக்காய் வந்து கருத்து போகாமல் நம்ம எந்த மாதிரி கட் பண்ணும்போது இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும்.
ஸோ இன்றைக்கி நான் பாலக் ரைஸ் வந்து டிஃபன் பாக்ஸ்க்கு வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து வெஜிடபிள்ஸ், கேரட், குடமிளகா 2 வந்து நான் சேர்த்துக்கிறேன். குடமிளகா நம்ம எப்படி பேப்பர் டவலில் வந்து ரேப் பண்ணி வச்சோமோ அது கொஞ்சம் கூட சுருங்காமல் வாடி போகாமல் அப்படியே வந்து இருந்தது. ஸோ இந்த டவல் வந்து பத்திரமா வச்சுக்கிறேன். ஏன்னா பாதி குடமிளகா மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன். மீதி இருக்கதை அதுலேயே வந்து ரேப் பண்ணி உள்ளே வச்சுருவேன். ஸோ பாலக்கீரை வின்னர்னே வந்து சொல்லலாம், அந்தளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான டிஃபன் பாக்ஸ் ரெசிபி. நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ தட்ஸ் இட் கைஸ். இன்றைக்கி வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.